ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு கிறிஸ்மஸ் ஸ்நாக் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து கொர்மலா ஸ்வீட்டுன்னு சொல்லி ஒரு கோவன் ஸ்வீட். இது இப்போ நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். இந்த முட்டையில் ஒரு 1/3 கப் சுகர் பவுடர். சுகரில் ஏலக்காய் போட்டு நான் பவுடர் பண்ணி வச்சுப்பேன். அதனால் இது வந்து ஏலக்காய் போட்டிருக்கு. நீங்கள் வந்து ஏலக்காய் போடலைன்னா தனியாக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் ரவை போட்டுக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அப்படியே 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/2 கப் பால் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஏலக்காய் போட்டிருக்கோம். நான் வந்து கொஞ்சம் வனிலா எசன்ஸும் ஊற்றுறேன். இது இன்னும் வந்து நல்லா டேஸ்ட், உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது 1 டீஸ்பூன் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மைதா போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு டோ போல் நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு போல் நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதில் இன்னொரு கப்பும் போட்டுக்கலாம். ஸோ 2 கப் மைதா. இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் பால் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்குன்னா பால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து 2 கப் மைதா, 1/3 கப் சுகர் பவுடர். அது வந்து நீங்கள் 1/2 கப் வரைக்கும் சுகர் பவுடர் எடுத்துக்கலாம். ஏன்னா எனக்கு ஸ்வீட் கொஞ்சம் குறைச்சலாக வேணும். அதனால வந்து நான் 1/3 கப் எடுத்திருக்கேன். ப்ளஸ் 1/2 கப் மில்க் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து கையில் பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா வந்து பிசைஞ்சாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து சப்பாத்தி போல் நம்ம தேய்ச்சிக்கலாம். இதை மூடி வச்சுருங்க. ரோட்டி கட்டர் வந்து நான் ஆன்லைனில் வாங்கினேன். வந்து கொஞ்சம் ரொம்ப மெலிசாகவும் இல்லை, ரொம்ப திக்காகவும் இல்லை. கட் பண்ண போகிறேன். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடுது. பாருங்கள், இந்த எக்ஸஸ் எல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதை மறுபடியும் வந்து நம்ம இப்போ இந்த ஒரு பீஸ் எடுத்து நம்ம வந்து இது போல் நம்ம மடிச்சுக்கணும். இது போல் நம்ம மடிச்சுட்டு இந்த ரெண்டு இதுலேயும் வந்து பாருங்கள், இந்த 2 இதுலேயும் வந்து இது மாதிரி விட்டு இப்படி இழுத்துட்டோன்னா இது நல்ல டிசைனாக வந்து நமக்கு வந்துடும். பாருங்கள், இதை வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடணும். 2 சைடும் நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டா அழகாக வந்து வந்துடும். நம்ம பிடிச்சிட்டு இந்த உள்ள 2 ஃபிங்கரையும் வந்து இது உள்ளே வச்சு இது மாதிரி நம்ம அந்த 2 கார்னரையும் வந்து எடுத்து இது மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி இந்த பக்கம் வந்து அழுத்தி விட்டுட்டோன்னா பாருங்கள், நல்ல ஒரு ஷேப்பில் வந்துருச்சு. அதே போல் இதை வந்து நம்ம எண்ணெய் காஞ்ச பின்னாடி எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம ஒன்றா போட்டு நம்ம வந்து இதை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லைனா மேலே வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகிடும், உள்ளே வேகாது. அப்படியே வந்து எல்லா சைடும் வந்து நல்லா வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிடுச்சு. நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இந்த ஸ்வீட்டுக்கு மேலே கொஞ்சம் வந்து பவுடர் சுகர் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். கொர்மலா ஸ்நாக் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.